ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஐநூறு சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்ன பார்த்தீங்கன்னா சோலா பூரி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து மைதா மாவு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு மாவு பிசைஞ்சிக்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கிறேன். பாருங்கள், 2 கப் மாவு போட்டுக்கிறேன். 2 டீஸ்பூன் ரவை போல் போட்டுக்கலாம். பாருங்கள், இதுக்குரிய சால்ட்டு. பாருங்கள், தயிர் வந்து ஒரு 2 ஸ்பூன் போல் விட்டுக்கிறேன். அப்புறம் ஆயில் 2 ஸ்பூன் விட்டுக்கலாம். பேக்கிங் சோடா ஒரு 1/4 டீஸ்பூன். இது வந்து நம்ம நல்லா பிசைஞ்சிடலாம். தண்ணி ஊற்றிக்கிறேன். மெஷரிங் கப்லேயே தண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் மாவு வந்து உங்களுக்கு தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். பட் உங்களுக்கு நம்ம பிசைஞ்சிட்டோன்னா கரெக்டாகிடும். உங்களுக்கு பாருங்க, நல்லா பிசைஞ்சாச்சு. இதை நீங்கள் ஒரு கிளாத் போட்டு ஊற வச்சாலும் சரி, இல்லைன்னா அப்படியே நம்ம நார்மலாக மூடி வச்சிட்டாலும் ஓகே தான். இது வந்து ஒரு 1 மணி நேரம் போல் ஊறட்டும். பாருங்கள், அடுத்து நம்ம சன்னா பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஒரு குக்கர் வச்சுருக்கேன். பிஸ்மில்லா, எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஒரு 2 ஸ்பூன் போல். எண்ணெய் காஞ்சோன்னே 2 பட்டை, 1 ஏலக்காய், 1 லவங்கம், அப்புறம் 1 டீஸ்பூன் ஜீரகம், 3 வெங்காயம் அரிஞ்சிருக்கேன். நல்லா இதை வதக்கிடலாம். இல்லை நீங்கள் சன்னாவை தனியாக வேக வச்சு பண்ணாலும் ஓகே தான். பட் நான் இதிலே ஒரே விசிலாக விட்டுருவேன். எல்லாமே செஞ்சுட்டு இது நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இப்போது வந்து நம்ம ஒரு தக்காளி போட்டுக்கலாம். ஒரு 4 தக்காளி போட்டிருக்கேன். ஒரே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு மசாலா. இப்போ நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். ஒன்றுன்னா மிளகாத்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அதெல்லாம் ஒரு 1/4 ஸ்பூன் போல் போட்டுக்கோங்க. அந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு. பாருங்கள், சன்னா வந்து நைட்டே ஊற வச்சுருக்கேன். பிஸ்மில்லா, ஒரு 8 ஹவர்ஸ் போல் ஊற வச்சுருங்க. முன்னாடி நாள் இப்போ ஈவினிங் நைட் செய்கிறீங்கன்னா காலையில் போல் ஊற வைங்க. 50 கிராம்ஸ். பாருங்கள், இதுக்குரிய சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சிடலாம். ஒரு 3 விசில் வச்சுட்டு 5 நிமிஷம் சிம்மில் வச்சிடலாம். நம்ம இறக்குறப்ப வந்து கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். இப்போ வந்து நம்ம விசில் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ரெடி ஆகிடுச்சு. அமுத்தி விட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சம் அமுத்தி விட்டுடலாம். அப்போ தான் அந்த சன்னா வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி தூவிட்டு ஒரு கிளறிட்டு சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், மாவு எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சம் பெருசாக போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம திரட்டி இடலாம். ஒன்றுன்னா மாவு டஸ்ட் பண்ணிட்டு பண்ணக்கூடாது. பாருங்க, சூப்பராக வருது. ரொம்ப பெருசாக போடாதீங்க, மாவு வரமாட்டேங்குது. கொஞ்சம் மீடியம் சைஸில் எடுத்து கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு திக்காக பரட்டினா தான் இந்த மாதிரி வருது. பாருங்கள், இப்போ எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை எடுத்து சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான சோலா பூரி அண்ட் சன்னா மசாலா ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.